ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப அருமையான சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இதை பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம், இல்லை காலையில் நம்ம டிஃபனாகவும் செய்து சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக துருவிட்டு எடுத்திருக்கேன். இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சுத்தமான சர்க்கரையாக சேர்த்துக்குங்க. இதில் வாசனைக்கு 2 ஏலக்காய் நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வாசனை பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க. சில குழந்தைங்க விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கு ஏலக்காவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ ஏலக்காய், சர்க்கரை, தேங்காவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இடியாப்பம் மாவு, கொழுக்கட்டை மாவு, எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க சேர்த்துக்கங்க. சாதா பச்சரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மாவை வறுத்துட்டு எடுத்துக்கங்க. இப்போ 1 கப் பச்சரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவைக்கேற்ப தூள் உப்பு சேர்த்துருக்கேன். தூள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் சுட தண்ணி சேர்த்துக்கலாம். சுட தண்ணி இப்போ 1 கப்பு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே 1 கப் அளவுக்கு வெந்நீரை நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன். நல்லா சூடாக இருக்க வெந்நீரை கொஞ்சமாக சேர்த்துக்க, ஒரே அடியாக ஊற்றாமல். மாவுகள் பொறுத்து தண்ணி தேவைப்படும். சில மாவுகள் தண்ணி ஜாஸ்தி தேவைப்படும். சில மாவுகள் 3/4 கப்புலேருந்து 1/2 கப்பு ஊற்றினாலே போதுமான அளவில் இருக்குங்க. இப்போ நான் 3/4 கப் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் வச்சு தண்ணி ஊற்றி ஒன்று போல் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே ஆற விட்டுடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆறினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக எண்ணெய் இல்லை நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் இடியாப்ப அச்சு எடுத்துருக்கேன். இடியாப்ப அச்சை முறுக்கு அச்சில் நல்லா ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து மாவு அச்சில் எவ்வளோ ஃபில் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு மாவு வச்சுக்கலாங்க. இப்போ மாவு சேர்த்ததுக்கப்புறம் இது போல் வாழை இலை எடுத்துக்கோங்க. வாழை இலையில் நம்ம இடியாப்பத்துக்கு எப்படி பிழியோமோ அதே மாதிரி பிழிஞ்சாச்சுங்க. நல்லா பூ மாதிரி வருது பாருங்கள். இப்போ பிழிஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த தேங்காய், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் அந்த ஸ்டஃபிங்கை இதுக்குள்ளே வச்சிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம சாதா இடியாப்பமாக செஞ்சு கொடுக்குறதோட இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செய்து கொடுங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்டஃபிங்கை இடியாப்பத்துக்கு மேலே வச்சுக்கலாங்க. இப்போ வச்சதுக்கப்புறம் வாழை இலையை அப்படியே மடித்து விட்டுக்குங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு நம்ம இட்லி பிளேட்டில் வச்சு வேக வச்சுக்க போகிறோங்க. இப்போ செஞ்ச எல்லாத்தையும் இட்லி பிளேட்டை வச்சுக்கலாம். இப்போ இட்லி பிளேட்டில் வச்சதுக்கப்புறம் இது வேக வைக்கிறதுக்கு இட்லி பானையில் 1/4 பாகம் தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதுக்கப்புறம் இட்லி பிளேட்டை வச்சுக்கோங்க. இப்போ இட்லி பிளேட் வச்சதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. சுட ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து கொடுங்க. வாழை இலையில் அப்படியே எடுத்துகிட்டு நம்ம சூடாக எடுத்தாலே நல்லா ரொம்ப அருமையாக வருங்க. இது அப்படியே சூடாக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. குழந்தைங்களது பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ ருசியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடு நம்ம தேங்காய் பால் கூட அப்படியே ஊற்றி சாப்பிட்லாம். இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இல்லை தேங்காய் பால் இல்லாமல் கூட அப்படியே இந்த ஸ்டஃபிங்கோட கூட கழிச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. நான் தேங்காய் பாலும் கொஞ்சமாக இது மேலே ஊற்றி சாப்பிட போகிறேங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நான் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீட்டில் செய்து கொடுத்தேன். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஒன்று கூட மிஞ்சலைங்க எங்கள் வீட்டில். இதே முறையில் இதே அளவுகளோட இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.